ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸான டீ கேக்கு எப்படி செய்யறதுன்னு செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காட் இஸ் கிரேட். இன்றைக்கி நான் வந்து ஒரு பவுலில் 1/4 கப் ஆயில் எடுத்திருக்கேன். 1/2 கப் சுகர் எடுத்திருக்கோம். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறோம். இதை நல்லா கலக்கி விடுங்க. அந்த ஆயிலில் பீட்டரை வச்சு நல்லா கலக்கி விடுங்க. அது ஒன் சைடாக தாங்க கலக்கணும். அதோடு வந்து மில்க்மெய்ட் ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 கப் மில்க்மெய்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. நாம் வந்து 1 டம்ளர் வெதுவெதுப்பான வார்ம் மில்க் எடுத்துக்கிறோம். அதில் வந்துட்டு 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறீங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்த இந்த கலவையை கேக் பேட்டரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட்டரில் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட்டரில் வந்து கலக்கிறோமோ அவ்வளோ சாஃப்டாக கேக் வருங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபில்டர் எடுத்துக்கிறோம். அதில் வந்து 1/2 கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறோம். 2 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணி இப்போ இந்த ஃபில்டரில் வழியாக மாவை வந்து அதில் ஆட் பண்ணுறோம். எதுக்காகன்னா ஈவனாக மாவு எல்லாமே கலக்கணுன்றதுக்காகவும், சேம் டைம் உங்களுக்கு வந்து மாவில் ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் நமக்கு ஃபில்டர் வழியாக எடுத்துடலாம். இப்போது மாவை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, கலந்து விடுங்க. இதோடு வந்துட்டு நாம் வந்து 1 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறோம். இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் வந்து ஒரு குக்கர் வந்து அகலமான குக்கர் எடுத்திருக்கேன். அது இந்த கேக் பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி குக்கரை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேக் பாத்திரம், அதில் வந்து பட்டர் பேப்பர் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அதில் வச்சுருங்க. அதில் மேலே ஆயில் தடவிடுங்க. ஆயில் தடவினதும் இந்த கேக் பேட்டரை அதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ அதை நல்லா ஆட் பண்ணிவிட்டு தட்டி விடுங்க, ஏர் பபிள்ஸ் இல்லாமல். இந்த குக்கரில் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது நான் 5 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வெயிட் இல்லாமல் விசில் போடாமல் நம்ம வந்துட்டு மூடிட்டு 45 மினிட்ஸ் மூடி எடுங்க. பாருங்களேன், இப்போ வந்து ஒரு டூத் பிக்கால் நீங்கள் நம்ம வந்து அது பார்த்தீங்கன்னா டூத் பிக்கில் வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி குத்தி பார்த்தோம்னா. இப்போ வந்து பாத்திரத்தை வெளியே எடுத்துகிட்டு நம்ம வந்து கத்தியால் இப்படி இந்த மாதிரி பண்ணி விடுங்க. ஒரு தட்டை போட்டு தலைகீழாக எடுத்தோம்னா கேக் தனியாக வந்துடும் பாத்திரத்துலேருந்து. இப்போ பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிடுங்க. மேலேருந்து வந்துருங்க, ரொம்ப அழகாக வந்துருங்க அந்த பட்டர் பேப்பர் நமக்கு. இப்போ வந்து கேக்கை திருப்பி போட்டு நம்ம வந்து நைஃபால் கட் பண்ணுங்க. பாருங்களேன், எவ்வளோ ஸ்பாஞ்சு நம்ம கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த ஸ்பாஞ்சோட தன்மை. பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க கேக்கு. உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கணும். வீடியோ பிடிச்சிருக்குங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.